வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு ஒலிக்கு ஏங்கிய நீர்த்துளிகள். கவிதை பின்புலம். வானத்த நீர்த்துளிகளின் ஏக்கத்தையும் ஒளியின் தன்மையையும் மையமாக கொண்ட கவிதை இது. ஒலிக்கு ஏங்கிய வானின் நீர்த்துளிகள். வானவில்லாய் மாறிய நிகழ்வு விரிவாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் விவரிக்கப்பட்டுள்ளது. துளிகள் ஏக்கத்தில் தொடங்கி ஒளியுடனான காதல் மற்றும் மாற்றத்தின் வழியாக இறுதியில் பரிணாம வெளிப்பாடான வானவில் என்னும் நிலையை எட்டுவதைக் காட்டும் ஒரு பயணமாக அமைகிறது கவிதை. இனி கவிதைக்குள் செல்வோம். ஆழி கண்ணீராய் தேங்கி நின்ற வானின் நீர்த்துளிகள் கூவின. எங்கள் உடலில் உடைந்திருக்கும் இருட்டை தொடு, கருப்பையை கழுவு, எங்கள் கனவுகளை காட்சிப்படுத்து. இந்த நீல பெரும்பாலை வனத்தில் எங்களுக்கு ஒரு பல்வண்ண தோரணம் கட்டு. வெறும் நீர்த்துளிகள் ஒலிக்க ஏங்கின, ஏங்கி நின்றன. வானம் எனும் மாபெரும் மார்பு ஆவியென மூச்சுவிட்டு மூச்சிழுத்த போது கிழக்கு திசையிலிருந்து குதித்தெழுந்தது ஒரு பொற்கரம். கருக்கலைந்த மேகத்தின் இமைகளை கிழித்து ஒரு சூடான முத்தம் பதித்தான் சூரியன். நீர்த்துளிகளின் மேனியில் அது பட அவற்றின் உள்ளம் கனிந்தது, உடல் மகிழ்ந்தது, இருள் சிதறியது. ஒரு பேரழகின் 7 அடுக்குகளாக அவற்றினுள் புதைந்திருந்த 7 வண்ணப் புயல்கள் வானம் முழுதும் வண்ணங்களாய் படவின. சூரியனின் நீண்ட பொன் நரம்புகள் துளிகளின் உடலில் ஊடுருவின. ஒவ்வொரு துளியும் ஒரு சிறு சூறாவளி. உள்ளே அலைமோதும் இருட்டு, புறத்தே அலைமோதும் ஒளி. நீலம் கிழிய, கருநீலம் கனஞ்செறிய, துளிக்குள் ஓர் 7 வண்ண ஒளி புரட்சி முழங்கியது. ஒளி உடலில் புகுந்த போது வலி இல்லை, ஒரு வெப்பமான இன்பம். தம் ஆசைக்கு சூரியன் செவிசாய்த்த மகிழ்ச்சி. வானவில் ஒளி எனும் அந்தரங்க காதலன் குளிர்ந்த நீர்த்துளி கன்னியரின் உள்ளங்கையில் வரைந்த வர்ணத்தட்டு. நீர்த்துளிகளின் சாம்பல் உடல்களில் ஒளி வெடித்து சிதறிய தீ. வானம் எனும் தாயின் மார்பில் வடிந்து கொண்டிருந்த மகிழ்வு நீர். சூரிய தந்தையின் கருணை கரத்தால் ஒரு குழந்தையின் புன்னகை போல் ஒளிர்ந்து வானில் வண்ணங்களில் மின்னும் நிகழ்வு. நான் யார் என்று கேட்டது ஒரு துளி. அதன் கேள்வியே அதன் பிரதிபலிப்பாய் வானத்தில் ஒளிரும் 7 வாசல்களாய் மாறத் தொடங்கியது. ஒவ்வொரு துளியும் தன் சுய நிறப்புயலாய் சுழன்றது. சிவப்பின் ஆழமான குரல், சூடான இரத்த குருதி. மஞ்சளின் பரந்த சிரிப்பு, மந்தாரை தேன். பச்சையின் தெளிந்த சாந்தி, இளங்கொடி முறுக்கல். நீலத்தின் ஆழ்ந்த சிந்தனை, ஆழ்கடலின் மௌனம். ஆரஞ்சின் இளங்கனிவு, கருநீலத்தின் மந்திரத் தனிமை, ஊதாவின் மாயத்தீயின் ஆடல். ஒவ்வொன்றாய் தம்மைத்தாமே கண்டு வியந்து மகிழ்ந்தன. நீர்த்துளிகளின் ஏக்கத்திற்கும் சூரியனின் காதலுக்கும் இடையே தோன்றிய ஓர் இசைவின் வெளிப்பாடே வானவில். ஒவ்வொரு வண்ணமும் ஒரு காதல் மொழி, ஒவ்வொரு வளைவும் ஒரு இணைப்பின் ஆர்வக்கோடு. நீர்த்துளியை வானவில்லாய் மாற்றிய ஒளியின் பிரிவென்பம் நீர்த்துளியின் சாரத்தில் ஒரு செய்தியை விட்டுச் சென்றது. ஒவ்வொரு நீர்த்துளியும் இப்போது தன் உள்ளே ஒரு வானவில்லை சுமக்கிறது. துளிகள் மாறவில்லை, அவற்றில் ஒளி துவக்கி வைத்த நிறமாற்றம். அது 7ஆய் பிரிந்த ஒரு பரிணாமம். அவை தம் தனித்துவத்தை இழந்தனவா? இல்லை. அவற்றின் உள்ளே பதிந்திருந்த கரும்புள்ளி 7 வண்ண பேரொளியிலும் தன் மாயத்தை வீசியது. எல்லா நிறங்களையும் தன்னுள் ஏற்றுக்கொள்ளும் நிறமல்லவா கருமை? வானவில்லின் முடிவில் பொன் குவியல் கிடக்கிறதென்பர், அது பொய். அங்கே கிடப்பது ஒளிக்கு ஏங்கி ஒளியில் தன் இருளை காட்டி ஒளியோடு ஒன்றி மறைந்த அந்த நீர்த்துளிகளின் பரிணாம புகழ். வானவில்லின் வளைவுகள் மறையும் முன் அதன் வண்ணங்கள் சொல்வதை கேளுங்கள். நாங்கள் இருட்டின் கண்ணீர் துளிகள், ஒளியின் ஏக்கத்தில் நீராய், ஒளியின் தீந்தலில் வானவில்லாய், ஒளியின் நினைவில் மீண்டும் மேகமாய், ஒளியின் காதலில் என்றும் சுழற்சியாய். ஆம், நாங்கள் வானில் ஏங்கும் நீர்த்துளிகள், ஒளிக்காக ஒளியால் ஒளியாய் மாறியவர்கள். ஒளிரும் சூரியனை நோக்கி ஆதி கனாவே, எங்களையும் வானவில்லாக்கு. தூரத்து மழை மேகங்களின் நீர்த்துளிகளின் மூச்செல்லாம் இப்போது ஓலமிடுகிறது. ஆக்கம் ஆதிசக்திவேல். மிக்க நன்றி.